ஹாய் கைஸ், இன்னைக்கு இந்த செம்மையான டயத்தில் நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா அதிராம்பட்டினம் பக்கத்தில் உள்ள தொக்காலிக்காடு டேமுக்கு தான் போகிறோம். ஹாய் கைஸ், இன்னைக்கு இந்த செம்மையான டயத்தில் நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா அதிராம்பட்டினம் பக்கத்தில் உள்ள தொக்காலிக்காடு டேமுக்கு தான் போகிறோம். டேமை போய் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் போகிறேன் டேமுக்கு வீடியோ எடுக்க. இதுக்கு முன்னாடி எனக்கு எல்லாமே சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்குன்னு சொல்லி தான் பழக்கம் சாப்பிட்டு. இப்போ வந்து ஃபஸ்ட் டைம் வந்து டேமை விசிட் பண்ண போகிறேன். என்ன தான் இருந்தாலும் இந்த டயத்தில் குளிக்க முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சும்மா போய்ட்டு வீடியோ போட்டுட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபைனலாக நம்ம தொக்காலிக்காடு டேமுக்கு வந்தாச்சு. இங்கே பாருங்களேன் எப்படி போயிட்டுருக்குன்னு, தண்ணி செம்ம ஃபோர்ஸாக போயிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் எனக்கு ஃபஸ்ட் டைம் வந்து நான் வீடியோ எடுக்கிறேன். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது வீடியோ. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த இடம். எனக்கு குளிக்கணும்னு ஆசையாக தான் இருக்குது, இருந்தாலும் தண்ணி போகிற ஸ்பீடுக்கு வந்து குளிக்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நம்ம யாரோட வீடியோ போட போகிறோன்னா அதிராம்பட்டினத்தை கலக்கிற சாகுல் லாக்ஸோட தான் வீடியோ போட போகிறோம். சாகுல் லாக்ஸ் ப்ரோவும் அங்கே எடுத்துகிட்டு இருக்காப்புல, விளாக் எடுத்துகிட்டு இருக்காரு. அவரோட தான் ஃபுல் அண்ட் ஃபுல் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ போட போகிறோம். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி வச்சுங்க. வாங்க சுற்றி வர பாப்பா எப்படி இருக்குன்னு. ஒரே ஒரு மைனஸ் என்னன்னா இங்கே நம்ம வந்து குளிக்க முடியாது இன்றைக்கி, ஏன்னா தண்ணி போகிற ஸ்பீடு அப்படி பாருங்கள், உங்களுக்கே தெரியும் எப்படின்னு. இதோட லொக்கேஷன் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். என்ஜாய் பண்ணுறவங்க வீக்கெண்டில் லீவாக இருந்துச்சுன்னா வந்து ஜாலியாக குளிச்சுட்டு போகலாம். ஆனால் இந்த டயத்தில் குளிக்காதீங்க, ரொம்ப சேஃபாக இருங்க. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ஃபோர்ஸாக தண்ணி வருது. லொக்கேஷன் வந்து மெயின் லொக்கேஷன் வந்து தொக்காலிக்காடு. அதிராம்பட்டினத்துலேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் இருக்கும், மினிமம் ஒரு 5 கிலோமீட்டர் தான் இருக்கும். நீங்கள் அழகாக வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போகலாம் வீக்கெண்டில். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே வந்து டேமு ஸ்பீடை பாருங்கள், தண்ணி ஸ்பீடை என்னன்னு சொல்கிறது, எனக்கே பயமாக இருக்குங்க. இங்கே நானே கொஞ்சம் தள்ளி தான் நிற்கிறேன். மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அது மட்டும் இல்லாமல் சுற்றி வர பாருங்கள் எத்தனை ஏக்கருன்னு தெரியல, செம்ம இதாக இருக்குது, போய்கிட்டே இருக்குது. பரப்பளவு பாருங்களேன், இங்கேருந்து பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு எவ்வளோ தூரத்துலேருந்து வருது பாருங்கள். தண்ணி ஃபோர்ஸை பார்த்தீங்களா இல்லையா? தொக்காலிக்காடு தான் இது. நல்லா என்ஜாய்மெண்ட் பண்ணுற பிளேஸ் தான். நீங்கள் சேஃபாக வந்து குளிச்சுட்டு போகணும் வர மாதிரின்னு தான் பார்த்துங்க. சுற்றி வர நான் வந்து இப்போ மேலே நிற்கிறேன். தண்ணியோட ஃபோர்ஸை பார்த்தீங்களா? இல்லாட்டி நான் தண்ணிக்குள்ளே இறங்கியிருப்பேன், செம்ம என்ஜாய்மெண்ட்டாக இருந்திருக்கும். இன்றைக்கி ரொம்ப மிஸ் பண்ணுறேன், குளிக்காமல் போகிறேன், ரொம்ப வருத்தமாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்மளோட யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா சாகுல் லாக்ஸ் ப்ரோ தான் இருக்கார். சாகுல் லாக்ஸ் ப்ரோ வந்து சும்மா சொல்லக்கூடாது, யூடியூப்லேயே 12,000 சப்ஸ்கிரைபர் வச்சுருக்காரு. அதிராம்பட்டினத்தில் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப அதிகமான சப்ஸ்கிரைபர்னால் நம்ம சாகுல் லாக்ஸ் ப்ரோ தான். ஃபஸ்ட்டு ப்ரோ எப்படி உங்களுக்கு இந்த ஐடியா வந்துட்டு யூடியூப் ஸ்டார்ட் பண்ணணுன்ட்டு? நான் வந்து ஜனவரி 5ஆம் தேதி தான் ஆரம்பித்தேன். ரொம்ப வந்து பல பிரச்சனை இருந்துச்சு, ஏதாவது ஜாலியாக பண்ணணும்னு சொல்லிட்டு தான் அந்த யூடியூப் சேனலில் வந்தது. பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து அவ்வளோ சப்போர்ட் கொடுத்தாங்க. ஏன்னா நல்ல நல்ல விஷயம் தான் நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ சூப்பராக போயிட்டுருக்கு. அது மட்டும் இல்லை, ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 5 மாதம் தான் எனக்கு அமீர் விளாக் ப்ரோ பழக்கம். உண்மையில் வேறு லெவலில் வந்து ஃபுட்டெல்லாம் சூப்பராக பண்ணிகிட்டு இருக்காங்க. ஃபுட்டு மட்டும் இல்லை, இப்போ வந்து டூரிஸ்ட் பிளேஸ் எல்லாமே கவர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. உங்கள் வளர்ச்சி வேறு லெவலில் போயிட்டுருக்கு ப்ரோ. ரீசெண்டாக 1K அடிச்சிங்க, ரொம்ப ஆல் தி பெஸ்ட். உண்மையில் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கண்டிப்பாக வந்து நீங்கள் நல்லா சூப்பராக பண்ணுங்கள், ஏன்னா உங்களுக்கு நல்ல திறமை இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக இதே மாதிரி நல்ல விஷயம் பண்ணும்போது எல்லாருக்கும் ஒரு பிரயோஜனமாக இருக்கும். அந்த ஃபுட்டெல்லாம் பார்த்துட்டு எல்லா கடையும் சொல்கிறீங்க. நிறைய பேர் வந்து இப்போ ஃபோனை திறந்தாலே நம்ம யூடியூப்பில் தேடுறது ஃபுல்லாக ஃபுட்டு தான். ஃபுட்டு வந்து எங்கே இருக்குது, எங்கே சூப்பராக இருக்கணும், அது பற்றி நீங்கள் சூப்பராக பண்ணிட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக உங்கள் சேனல் மேலே மேலே வளரும் ப்ரோ. நம்ம யூடியூப் சேனல் சப்போர்ட் எப்போதுமே இருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி எத்தனை நேரம் வந்துருக்கீங்க குளிக்கிறீங்களா? அது மாதிரி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் படிக்கும்போது ஃபுல்லாக கட் அடிச்சுட்டு இங்கே தான் வருவேன், வேறு எங்கேயும் போக மாட்டேன். ஸ்கூலில் கட் அடிச்சுட்டு நேராக பசங்களோட ஒரு 20 பேர் சைக்கிள்லேயே உருட்டிக்கிட்டே வந்துடுவோம். வந்து ஜாலியாக குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் குளிச்சுட்டு பக்கத்தில் ஒரு கடை இருக்குது, நான் காமிச்சேன்ல ஒரு முறுக்கு கடை, அங்கே தான் முறுக்க தின்ட்டு அப்படியே வந்து திரும்ப வந்து வீட்டுக்கு போயிடுவோம். மறக்கவே முடியாது இங்கே இந்த இடத்த. இதில் பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த வாய்ப்பே கிடைக்கலங்க. என் ஊர் வந்து அதிராம்பட்டினம் தான், ஆனால் நான் இருக்க வந்து தோப்புத்தெருவில் இருக்கேன். தோப்புத்தெருவில் வந்து இந்த மாதிரி டேமெல்லாம் இல்லை. இங்கே பார்த்தீங்களா, இங்கிட்ட வாங்க ப்ரோ. இந்த மாதிரி டேமெல்லாம் தோப்புத்தெருவில் கிடையாது. ஒன்லி கடல், நல்லா கோடியாக்கரை காடெல்லாம் இருக்கும், அதெல்லாம் சுற்றி பார்க்கலாம். ஒரு நாள் கோடியாக்கரை காட்டு வாங்க ப்ரோ, செம்மையாக விளாக் எடுப்போம் 2 பேரும், சூப்பராக இருக்கும். சாகுல் லாக்ஸும் சாகுல் லாக்ஸும் நானும் ஒரு நாள் கோடியாக்கரை காட்டே ரவுண்ட் அடிக்கிறேன் வேறு லெவலில். செம்மையா நம்ம இங்கே எப்படி என்ஜாய் பண்ணுறோமோ அதே மாதிரி அங்கேயும் என்ஜாய் பண்ணுறோம். ஓகேவா? அது மட்டும் இல்லை, நம்ம அடுத்த வாட்டி வந்து மீன் எல்லாம் பொரிச்சிட்டு போயிடுவோம். கோழி எல்லாம் வீட்டில் சுட்டுட்டு, இல்லாட்டி ஒன்றும் பிரச்சனை இல்லை, அங்கே போய் நம்ம சுட்டு சாப்பிட்டுட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். ஓகேவா? இந்த வாட்டி வந்துட்டு நம்ம வந்து திடீர்னு வந்தனால எதுவும் ப்ரிப்பேர் பண்ணாமல் மாட்டோம். அங்கே போனதுக்கப்புறம் வேற லெவலில் மஜாவாக என்ஜாய் பண்ணலாம். ஓகேவா? பாருங்க, இந்த இடம் எங்களை செம்மையாக என்ஜாய் பண்ணுறோம். ஆனால் என்ன ஒரே ஒரு குறைனா குளிக்க மட்டும் தான் முடியல. எதுவும் வந்து நம்ம வந்து சாப்பாடு எதுவும் செஞ்சுட்டு வராமல் போயிட்டோம். ஆமாம், இல்லாட்டி குளிக்காமலே அவ்வளோ பசிக்குது, அப்போ குளிச்சுட்டா எவ்வளோ பசிக்குவோம். ஆமாங்க, பாருங்கள். சரி, நம்ம சாகுல் லாக்ஸ் ப்ரோ வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க எனக்கு.
வீடியோ போடலாமா ப்ரோ 2 பேரும் ஒன்றா சேர்ந்துன்னு கேட்டோன்னா உடனே வந்து வாங்க ப்ரோ போடலாம் இதில் என்ன இருக்குன்னு சொன்னாங்க. இதே வேறு யூடியூபர்ஸ்னால் பார்த்தீங்கன்னா மதிப்பாங்களான்னு கூட எனக்கு தெரியாது, அந்த அளவுக்கு ரெஸ்பெக்ட் பண்ணுறாங்க. சின்ன யூடியூபர்ஸ் எல்லாம் 12,000 சப்ஸ்கிரைபர் வச்சுருக்காங்க. நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. ஃபைனலாக எல்லாத்தையும் பார்த்து முடிச்சாச்சு. டேமில் எப்படி எல்லாம் பாருங்களேன், எவ்வளோ ஸ்பீடாக போகுது தண்ணி, செம்ம என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு. என்ன வார்த்தைனா குளிக்க மட்டும் முடியலை. சரி அடுத்த இடம் வந்தால் குளிச்சுப்போம். இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அதிராம்பட்டினத்துலேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் உள்ளே வரணும். உள்ளே வந்தீங்கன்னா தொக்காலிக்காடு பேர், தொக்காலிக்காடு டேம் தான் அது. நீங்கள் கேட்டாலே சொல்லுவாங்க. லொக்கேஷன் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டிங்க. நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய், டாட்டா.